ஹாய் ஆல். எல்லா சைடுமே இப்போ மழை பெஞ்சிட்ருக்குங்க. எல்லாத்துக்குமே கோல்டு காஃப்ன்ட்டு இருக்கும். அதுக்காக வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு மருந்து ரசம் தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறது என்னென்னா முடக்காத்தான், அப்புறம் தூதுவளை இலை, துளசி, கற்பூரவள்ளி, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 2-3 சின்ன வெங்காயம், மிளகு, மல்லி, சீரகம், அப்புறம் தனியா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து லைட்டாக வணக்கி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு அதை தாளித்து விட்டுட்டு, இப்போ நம்ம அரைச்சி வச்சதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு, இது வந்து ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்பலாம் கொதிக்க வைக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.